This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly. எவ்வளவு இருக்கா டேய் ஆண்டா கெத்து இங்க எட்டாங்க இங்க எட்டு ஒத்தா இருக்கு இப்படி மாசா இருக்கு பத்து ரூபாயா சுத்து வச்சுருந்தா கஷ்டப்பட்டு இப்ப 4 ரூபானாலும் 40 தானடா வரும். டெய்லி ஒரு நாளைக்கு நாங்க நாங்க எங்க அம்மனுக்கு ஐஸ்கிரீம் கடை வீடியோ கேம் போய் காசு கொடுப்பாங்க அந்த காசு சேர்த்து வச்சோம். டிப்போக்காரங்களாம் நினைக்கிறேன் அவனா வந்து அடிக்கலாம். கொஸ்னிக்கு குதி லூட்டு கிடைக்கலாம் கஷ்டம். டிப்போக்கானா கிடைக்கும். ரைட்டா போடா இறங்க 60 செகண்ட்ஸ்க்குள்ள அடிக்கணும்டா. அதான் எங்கடா இப்பதான் கிடைக்கா
This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly.